காவலர் டிராஃபிக் ராமசாமி உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 88. சென்னையில் 1934ஆம் ஆண்டு பிறந்தார் ராமசாமி. 12ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. பிரிட்டிஷ் இன்ஸ்டிடியூட்டில் அஞ்சல் வழி மூலம் துணித்துறையில் ஏஐஎம்இ பட்டம் பெற்றிருக்காரு. அந்த காலகட்டத்திலேயே சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் உடனே களத்தில் இறங்கிடுவார். ராமசாமி சாலைகளில் நின்றவாறே போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவார். காவல்துறையினருக்கும் தொடர்ந்து உதவி செஞ்சு வந்துட்டு இருந்தார். காவல்துறையினர் அவருக்கு ஒரு அங்கீகாரம் அளிக்கிற வகையில் அவருக்கு ஒரு அடையாள அட்டையை கொடுத்துருக்காங்க. அந்த அடையாள அட்டையில் டிராஃபிக் ராமசாமி அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். அதற்கப்புறம்தான் அவர் எல்லாருமே டிராஃபிக் ராமசாமி அப்படின்னு பொதுமக்கள் எல்லாருமே அன்போடு அழைக்க ஆரம்பித்தாங்க. பல்வேறு பொதுநல வழக்குகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தவர். அவர் தொடுத்த வழக்குகளின் எண்ணிக்கை மட்டுமே 500 தாண்டும்னு சொல்கிறாங்க. வழக்கறிஞர்களோட துணையின்றி தானே வாதாடுவது என்கிற நடைமுறையை கடைபிடிச்சிட்டு வந்தார். பொதுநலத்தில் மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் கால் பதிச்சிருக்காரு. 2009 நாடாளுமன்ற தேர்தல்லையும் 2015 சட்டமன்ற இடைத்தேர்தலையும் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைஞ்சிருக்காரு. பல முறை கட் அவுட்டுகள் பேனருக்கு எதிராக சாலையில் தனியாக நின்று போராடியவர். இவரது வாழ்க்கை கதை இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் நடிப்பில் திரைப்படமாகவும் வெளிவந்திருக்கு. சமூக ஆர்வலர் டிராஃபிக் ராமசாமி மறைந்தாலும் அவர் ஆற்றிய சமூக பணிகள் மக்கள் மனதில் காலமெல்லாம் நிற்கும்.